காமனஸ்ட் பேஷண்ட்ஸ் வந்து ஆஸ்துமா, அலர்ஜிக் ரைனைட்டிஸ். இது வந்து ரொம்ப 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 இந்தியாவில் இப்போ காமனாக இருந்துகிட்டே இருக்கு. நம்ம பாட்டி தாத்தா காலத்துலேருந்தே இருக்குது. இப்போ வந்து மகன்கள் பேரன்கள் அப்படின்ட்டு அலர்ஜி வம்சாவளியாக வர ஒரு நோய் பரம்பராகவே வந்துட்டே இருக்குது. பட் விஷயம் என்னென்னா, அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அவேர்னஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குது. குழந்தைங்க வரும்போது எப்படி வருவாங்கன்னா, அடிக்கடி குழந்தைக்கு சளி பிடிக்குது அந்த மாதிரி தான் நினச்சிட்டு வருவாங்க. பட் ஆனால் அது ஒரு ப்ராப்பர் அலர்ஜிக் டிசீஸாக இருக்கும். அவங்களால அவன் கிளாஸில் படிக்க மாட்டேங்கிறான், கிளாஸில் லிசன் பண்ண மாட்டேங்கிறான், அவன் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இல்லை, அந்த மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க. பட் அந்த குழந்தை மூச்சோடவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். பிகாஸ் நோஸ்லேயும் லங்ஸ்லேயும் அலர்ஜிஸ் இருக்கிறதுனால. அதனால தான் கிளாஸில் பர்ஃபார்ம் பண்ணுறது வரைக்கும் அஃபெக்ட் ஆகும். ஸோ இது ரொம்ப காமனாக வர கம்ப்ளைண்ட்ஸ். நிறைய குழந்தைங்களுக்கு கொரட்டை இருக்கும், தூங்குறப்போ நிறைய கொரட்டை இருக்கும். இதுவுமே அலர்ஜி தான் ரீசன். கொரட்டை வர்றதுமே வந்து ஒரு அலர்ஜியோட ரீசன். குழந்தைங்களுக்கு சம்டைம்ஸ் அடல்ட்ஸ் ஆல்சோ கொரட்டை கொரட்டையோட ஒன் ஆஃப் த காசஸ் அலர்ஜி தான்.